ஃப்ளிப்கார்ட்ல இருந்து ஒரு நஞ்சு போன பேக்கேஜிங்கில் ஒரு பார்சல் வந்திருந்தது. ஸோ அது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா, நான் தான் ரீசெண்டாக ஃப்ளாட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை தான் ரிசீவ் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ஃப்ளாட்டு, ஒரு மாதிரியான ப்ளூ கலர். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 280 ருபீஸ்க்கு ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ஸோ இது போட்டு நடக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப ஸ்லீக்காக இருக்கிறதுனால கிரிப்பு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த இது இருக்கு இல்லையா, அதில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் கால் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நடக்கும்போது இந்த மாதிரி தூக்கி தூக்கி டப்பு டப்புன்னு அடிக்கும். ஒரு மாலுக்கோ பீச்சுக்கோ போட்டு நடக்கிறதுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. அழுங்காமல் குலுங்காமல் கம்மி டிஸ்டன்ஸ் நடத்துக்கிறதுக்கு வேணால் போட்டுக்கலாம்.